எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பண்ண போகிறது புல்லட் ரைஸ் சிக்கன் பிரியாணி, கோழி பிரியாணி. அரை கிலோ பிரியாணி அரிசியை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். கோழியில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு விழுது, தயிர், உப்பு போட்டு நல்லா பிரட்டி ஒரு 15 நிமிஷம் மேரினேட் பண்ணி வைக்கணும். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடணும். 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய் விடணும். இதெல்லாம் நல்லா காஞ்சதும் அதில் 2 பட்டை, 4 லவங்கம், 3 ஏலக்காய், 2 பிரிஞ்சி இலை போடணும். ஒரு அன்னாசி மொக்கு இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி போடணும். போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி சுருண்டு வரணும். அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா செவந்து வரணும். இதில் 2 பச்சை மிளகா போடணும். அதையும் போட்டு கிளறிட்டு தக்காளி ஒன்று பொடியாக நறுக்கி போடணும். கொத்தமல்லி தழை, புதினா 1 கைப்பிடி போடணும். இதில் 1 டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா, 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விடணும். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவு கலந்து விட்டுட்டு 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி போடணும். இது பிரியாணிக்கு தேவையான உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு தக்காளி கரையிற அளவுக்கு வதக்கணும். தக்காளி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அதில் இஞ்சி பூண்டு விழுது போடணும். இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா கலந்துட்டு கொஞ்சம் தயிரும் போடணும். போட்டு கலந்துட்டு ஊற வச்ச கோழியை அதில் போட்டு நல்லா கிளறி விடணும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் ஊற வச்ச அரிசியை போடணும். ஊற வச்ச அரிசியை போட்டுட்டு அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி, இப்போ 2 கப்புனா நம்ம 3.5 கப்பு ஊற்றினா போதும். ஏன்னா சிக்கன் தண்ணி விட்டு வெந்து வரும். மொத்தம் 4 கப்பு தண்ணி ஊற்றணும். இதில் 3.5 ஊற்றினா போதும். சிக்கன்லேருந்து தண்ணி விடும். நல்லா கிளறி விட்டுட்டு கொதி வந்ததும் ஒரு அரை மூடி எலுமிச்சை பழத்தை அதில் பிழிஞ்சு விடணும். பிழிஞ்சு விட்டு கலந்துட்டு குக்கர் மூடுறதுக்கு முன்னால் கொஞ்சம் புதினா தலையை மேலே போட்டு மூடிடணும். மூடி ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வர விடணும். 2 விசில் வந்ததுக்கப்புறம் அதை சிம் பண்ணிடணும். ஒரு 5 நிமிஷம் அந்த சிம்லேயே இருக்கணும். 5 நிமிஷத்துக்கு எடுத்தால் பிரியாணி ரெடி ஆகிடும். இந்த பிரியாணிக்கு